என் வாழ்க்கையை விட்டு கொடுக்க விரும்பல. என் படிப்பை நான் கண்டினியூ பண்ணேன். அடுத்த 9 மாசத்துல கிறிஷ் பிறந்த பார்ட் டைமா ஒரு வேலைக்கு போய் நான் அவனையும் வளர்த்து என் படிப்பையும் கம்ப்ளீட் பண்ணேன். அப்புறம் நான் காஸ்மெட்டிக் டெக்னாலஜி கோர்ஸ் முடிச்சேன். சென்னைக்கு வந்து ஒரு பார்லர்ல வேலைக்கு சேர்ந்தேன். அதுக்கப்புறம் யாரையும் நம்ப கூடாது. என் சொந்த கால்ல நின்னு என் பையனை வளர்க்கணும்னு நினைச்சு இருந்தாலும் மீனா கண்டிப்பா மனோஜ்க்கு என்ன கல்யாணமே பண்ணி வச்சிருக்க மாட்டாங்க. கல்யாண நேரத்துல இதெல்லாம் மாமா கிட்டயாவது சொல்லிருக்கலாம். அங்கிள் கிட்ட சொன்னா மட்டும் என்ன ஆயிட போது மீனா? மனோஜ் அவர் அம்மா பேச்ச மட்டும்தான் கேட்பாரு. அவங்க சொன்னாங்கன்றதுக்காக ஒரே ரூம்குள்ளேயே என்னை விட்டு பிரிஞ்சிருந்தாரு. மனோஜுக்கு என்ன பிடிச்சிருந்தாலும் ஆன்டிக்காக என்ன வேண்டாம்னு சொல்லிருப்பாரு. இது எல்லாத்தையும் நான் மனசுல வச்சுக்கிட்டு தான் எல்லா உண்மையையும் மறைச்சேன். இப்ப மனோஜ் இல்லாம வாழ முடியாதுங்கிற இடத்துலதான் நான் இருக்கேன். எனக்கு பிடிச்ச வாழ்க்கைய காப்பாத்திக்குதான் நான் இந்த பொய் எல்லாத்தையுமே சொன்னேன். நான் செஞ்ச இதே தப்ப ஒரு ஆம்பளை பண்ணிருந்தா இந்த சமுதாயம் ஒத்துக்கும். யாருமே எந்த கேள்வியும் கேட்டிருக்க மாட்டாங்க. இங்க செய்யற தப்புல கூட ஆண் பெண்ணுன்னு பாகுபாடு இருக்கு. அவங்க செய்யற தப்பு வெளியே வராத வரைக்கும் இங்க எல்லாருமே நல்லவங்களா தான் தெரியும். என்ன நீ எதுக்கிட்டாலும் வேணாம்னு சொல்லிட்டு இருக்கிற? அப்ப நான் சரி நானும் தூங்காம உனக்கு கம்பெனி கொடுக்க நம்ம ஏதாவது பேசிட்டு இருப்போம். சரியா? நீங்க போய் படுங்க. நாளைக்கு வேலைக்கு போகணும், கார் ஓட்டணும். சரியா தூங்கலன்னா கார் ஓட்டும் போது டயர்ட் ஆயிடுவீங்க. கொஞ்ச நேரத்துல எனக்கு தூக்கம் வந்துரும். நான் கண்ணு மூடி படுத்து. நீ நினைச்சு உனக்கு பேச்சே சரியில்லை. முகம்லாம் ஒரு மாதிரி டல்லா இருக்கு. ஏதோ அழுத மாதிரி இருக்கு. அழுதே அம்மா ஏதாவது சொன்னாங்களா? இதெல்லாம் என்ன எதுவும் சொல்லலங்க. சொல்லு மீனா. அம்மா உன்னை ஏதாவது சொன்னாங்களா? அவங்க என்னைக்குங்க என்ன எதுவும் சொல்லாம இருந்திருக்கு. ஆனா இன்னைக்கு அவங்க எதுவுமே என்ன சொல்லல. என்னாச்சு உனக்கு? நீ எப்பவுமே இப்படி இருக்க மாட்டியே. நான் தான் ஒண்ணும் இல்லைன்னு சொல்றேன்ல. நீ ஒண்ணுமில்லைன்னு சொல்றதுலயே என்கிட்ட ஏதோ மறைக்கிற மாதிரி இருக்குது. நீ எதையோ மறைக்கிற மீனா.